வணக்கம். உடலோடு உரையாடுவோம். நம்ம ஆரோக்கியமா வாழ உடல் உரையாடுறதை கேட்டாலே போதும். உடல் எப்படி உரையாடும்? தண்ணீரை கேட்கிற மொழி தாகம், உணவை கேட்கிற மொழி பசி, ஓய்வை கேட்கறது சோர்வு, நுரையீரல் கழிவு இருக்கு அதை வெளியேற்றேன் அப்படின்னு சொல்றது சளி, இருமல், தும்மல். குடல்ல இருக்க கழிவை வெளியேற்றேன்னு சொல்றது பேதி, செரிக்காத உணவுகளை வெளியேற்றுறது வாந்தி, ரத்தத்தில் இருக்க நஞ்ச நான் வெளியேற்றேன் அப்படின்னு சொல்ற மொழிதான் தூக்கம். உணவுல இருக்க சத்தை பிரிச்சு சக்கையை மட்டும் வெளியேற்றுறது மலம் வெளியேறது. உச்சி முதல் பாதம் வரை இருக்க கழிவை நான் வெளியேற்றேன் அப்படின்னு சொல்ற மொழிதான் காய்ச்சல். காய்ச்சல் இருக்கிறப்ப உணவை உள்ள கொடுக்காத அப்படின்னு சொல்ற மொழிதான் வாய்க்கசப்பு, இந்த பசியின்மை. உலகியல் வாழ்வுல அனைத்துக்கும் ஆதாரம் இந்த உடல். இதத்தான் திருமூலர் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு உடலோட முக்கியத்துவத்தை பாடியிருக்கிறாரு. விசையுறு பந்தினை போல உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமன சுடரும் உயிர் கேட்டேன்னு பாட்டன் பாரதியார் பாடியிருக்கிறார். இன்னைக்கு நேற்றல்ல நம்ம உடம்போட முக்கியத்துவத்தை காலங்காலமா சொல்லிட்டு இருந்தாலும் இதை நிராகரிச்சதன் விளைவுதான் இன்னைக்கு நோயுற்ற சமூகம். நவீனத்தின் பிடியில சிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு தலைமுறையோட சிறு மனிதழைப்ப மாற்றுறது அவ்வளவு கடினமான விடயம் அல்ல. உடலோடு உரையாடுவோம், உடலோடு உறவாடுவோம். நோயின் பயத்திலிருந்து வெளியேறி வாழ்வில் குறித்த சிந்தனையை முன்வைப்போம். நோய்க்கு அஞ்சேல். நன்றி.